அதனால அவரை திருமணம் செய்து கொள்ள முடியாது இல்லை, ஏகபத்னி விரதனாக இருந்தவர். சோ அந்த நாயிகா பாவத் இவன் ஆழ்வார்கள் கூட நாயிகா பாவத்துல தான். சோ பகவானுடைய அந்த சௌந்தரியத்துல லயித்து விடுகிறார். அதனால்தான் அடுத்த அவருடைய அவதாரம் வரும்பொழுது நிறைய பேரை கல்யாணம் பண்ணிட்டார் இல்லையா பகவான். 16,108 மனைவிகள் ஆக்சுவலி இல்லையா பகவானுக்கு. சோ அத்தனை மனைவிமார்களையும் அவர், ஏன்னா ராமரோட அவதாரத்துல ஏகபத்னி விரதன், அத அவர் பண்ண முடியாதனால அடுத்த ஜென்மத்துல அவரை யாரெல்லாம் விரும்பினாங்களோ அவங்க எல்லாரையுமே ஏத்துண்டார் அவர். அந்த மாதிரி ஒரு இது. ஸோ தட் இஸ் த மகிமை பகவானுடையது. ஆனா அப்படி பார்க்கும் பொழுது ஐ திங்க் நம்ம அவங்க எல்லாருமே வேற யாரும் கிடையாது, பக்தர்கள் தான், ரிஷி முனிகள் தான் முந்தைய இதுல அப்படிங்கறது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, நம்ம இப்போ தாமோதர அஷ்டகம் இங்கேயும் அதே தான் கொடுத்துருக்காங்க. இது krishna.comல தான். எவ்ரி வேர்ஸ் குவாலிட்டி, அதாவது பாஸ்ட் டைம்ஸ் appears as a child and allows himself to be captured by the love of his devotees இல்லையா. ஸோ எல்லாம், அதாவது கோபீஸ் வீட்டுல எல்லாமே அவர் எடுக்கிறது கூட அங்க இருக்கக்கூடிய அந்த பக்தர்கள் மேல இருக்கக்கூடிய அன்பு தான். அதனாலதான் அவர் அப்படி செய்யறார், மற்றபடி வேற எதுவும் கிடையாது. சிங்கிங். ஸோ தாமோதர அஷ்டகம் இப்ப நம்ம பார்க்கலாம். முன்னாடி பிரேயர்ஸோட ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. நாராயணம் நமஸ்கிருத்யாம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिकम्. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राजकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. So நம்ம இப்போ இந்த தாமோதர அஷ்டகத்தை ஒரு ஸ்டான்ஸாவா பாடிட்டு அதனுடைய விளக்கத்தை பார்க்கலாம். நமாமீஸ்வரம் சச்சிதானந்த ரூபம் லசத்குண்டலம் கோகுலே பிரஜமானம். நமாமீஸ்வரம் சச்சிதானந்த ரூபம் லசத்குண்டலம் கோகுலே பிரஜமானம். யசோதாபிலோகலாதவ்யமானம் பராம்ரிஷ்டமத்யந்ததோ த்ருத்ய கோப்யா. யசோதாபியோலோகலாதவ்யமானம் பராம்ரிஷ்டமத்யந்ததோ த்ருத்ய கோப்யா. சோ இந்த 4 வரிகள் என்ன சொல்றாங்கன்னாக்கா, என்ன சொல்கின்றது என்றால், த சுப்ரீம் கண்ட்ரோலர், அதாவது நம்ம எல்லாரையுமே தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருப்பவர் இல்லையா, இந்த உயர்ந்த ஆளுமையில் இருக்கக்கூடிய எம்பெருமான், who possesses the eternal form of blissful knowledge. அவர் எதை கொண்டிருக்கின்றார், எந்த ஆற்றலை கொண்டிருக்கின்றார் என்றால் நித்தியமான ஆனந்தமயத்தை அவர் ஆனந்தமயமான அந்த ஞானத்தை அவர் பெற்றிருக்கின்றார்.
whose glittering earrings swing to and fro. அவர் காதில் இருக்கக்கூடிய அந்த பிரகாசமா இருக்கக்கூடிய அந்த குண்டலங்கள் வந்து முன்னும் பின்னும் அசைந்து ஆடுகின்றது. who manifested himself in கோகுலா. அவர் வந்து சுயமாக அதாவது நம்ம கோலோகா விருந்தாவனத்தில் வந்து எழுந்துள்ளிருக்கிறார். who stole the butter that the gopis kept hanging, இல்லையா? ஸோ கோபிஸ் எல்லாமே அவங்கவுங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த அந்த உரையில வந்து என்ன பண்ணுவாங்க, மேல இருக்கக்கூடிய அந்த இதுல வந்து தொங்கிட்டு இருக்கும் இல்லையா, அதுல வந்து வெண்ணெய் எல்லாமே அவர்கள் சேர்த்து வச்சிருப்பாங்க, கட்டியிருப்பாங்க. அது எல்லாத்தையுமே வந்து அவங்களுடைய ஸ்டோர் ரூம்ல சேர்த்து வச்சது எல்லாமே கண்ணபிரான் வந்து தன்னுடைய சகாக்களோட சென்று பலராமோட சென்று அதை எல்லாமே எடுத்து சாப்பிடுறது வழக்கம். who then quickly jumped upon and ran. ஸோ அது மாட்டின்டா அங்கிருந்து விழுந்தடிச்சு ஓடிடுறதா. ran in retreat in fear of mother யசோதா. அதாவது தாயாருடைய தவறு இழைத்தால் நமக்கு பயம் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பாவனை. ஆனா உண்மையிலேயே பகவான் அங்க இருக்கக்கூடிய கோபிஸ் மேல இருக்கக்கூடிய அதாவது பிரேமம், அது அன்பு, அந்த அன்பினால வந்து இத்தகைய செயல்களில் எப்பொழுதும் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது மாட்டிக்கும் பொழுது அங்கிருந்து ஒரே ஓட்டமா ஓடுறது, தாயினிடம் இருந்து சிக்கிக் கொள்வது. ஸோ அதை கண்டு பயப்படுற மாதிரி அந்த ஒரு ஃபீலிங். பட் வாஸ் அல்டிமேட்லி காட். அவர் வந்து பிடிச்சிடுறாங்க. ஸோ யூ வாஸ் கெட் காட். ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த சுப்ரீம் லார்ட், அதாவது உயர்ந்த அதாவது நிலையில் இருக்கக்கூடிய எம்பெருமான் ஸ்ரீ தாமோதரா, ஐ ஆஃபர் மை அம்பல் ஒபேசன்சஸ் நமாமீஸ்வரம், இல்லையா? ஸோ அதாவது நான் வந்து தங்களுடைய திரு பாதங்களுக்கு நமஸ்காரங்களை சேவிக்கின்றேன் அப்படிங்கிறது இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தினுடைய மீனிங். ருதந்த முகூர் நேத்ரா மிருதம் யுகம் யுக்மம் ருஜந்தம் கராம்போஜ யுக்மேன ஷாட்டங்க நேத்ரம். ருதந்த முகூர் நேத்ரா யுக்மம் ருஜந்தம் கராம்போஜ யுக்மேன ஷாட்டங்க நேத்ரம். முஹுஸ்வாச கம்பாத்ரிரேகாங்க கந்தா சிதக்ரைவம் தாமோதரம் பக்தி பஜாம். முஹுஸ்வாச கம்பாத்ரிரேகாங்க கந்தா சிதக்ரைவம் தாமோதரம் பக்தி பஜாம். upon seeing his mother whipping stick, அதாவது தாயினுடைய கையில வந்து ஒரு சிறு கோலை பார்த்த பிறகு, அடிக்கிறதுக்கு தானே வச்சிருப்பாங்க, சின்ன கோலை பார்த்த பிறகு he cried, அவரு அழ ஆரம்பிக்கின்றார். அண்ட் தென் கண்ணெல்லாம் கசக்குறார் ஆக்சுவலி. ஸோ அழகான அந்த கண்ணுக்கு மை தீட்டி இருக்கிறாங்க இல்லையா, அது எல்லாமே வந்து கசிய ஆரம்பிக்கின்றது. ரப்படி சைன் அகைன் அண்ட் அகைன். அந்த தாமரை கைகளால் வந்து அந்த 2 கைகளால வந்து தன்னுடைய கண்களை வந்து கசக்க ஆரம்பிக்கின்றார். his eyes were fearful. அவர்களுடைய கண்களில் பயம் இருந்தது. அதாவது தாயினும் அந்த ஸ்தானத்திலிருந்து அதாவது கண்டிப்பு என்று வரும்பொழுது சிறு குழந்தை எவ்வாறு அதாவது தன்னுடைய இதை வந்து நிலையை வெளிப்படுத்துமோ அதே நிலையை தான் வந்து பகவானும் வந்து வெளிப்படுத்தினார். அண்ட் இஸ் பிரீத்திங் குவிக், அதாவது அவர் வந்து சுவாசம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது சீக்கிரமா பண்றது இல்லையா, அதாவது மூச்சு இறைக்கிறது இந்த நிலையில. அண்ட் ஆஸ் யசோதா மதர் யசோதா பவுண்ட் இஸ் பெல்லி வித் ரோப்ஸ், அதாவது அவருடைய இடுப்பை சுற்றி வந்து கயிறை வந்து சுற்றுகின்றார். ஸோ ஹி ஷிவர்ட் வித் ஃப்ரைட் அண்ட் ஹிஸ் pearl necklace shook, அதாவது அந்த கழுத்துல அழிந்திருக்கக்கூடிய முத்து மாலையும் வந்து அதிருகின்றது. அவருடைய உடல் வந்து நடுக்கம் வரும்பொழுது அந்த முத்து மாலையும் வந்து அதாவது அசைந்து ஆடுகின்றது. ஸோ டு திஸ் சுப்ரீம் லார்ட் ஸ்ரீ தாமோதரா ஐ ஆஃபர் மை ஹம்பல் ஒபேசன்சஸ். ஸோ நான் அத்தகைய அதாவது பகவானை வந்து நான் என்னுடைய நமஸ்காரங்களை அவர் பாதங்களில் வந்து சமர்ப்பிக்கின்றேன் அப்படிங்கிறது தான் இந்த 2ஆம் ஸ்லோகத்தினுடைய மீனிங். இதிக்ஸ்வேஷலீலாபிர் ஆனந்த குண்டே ஸ்வகோஷம் நிமஜ்ஜந்தம் அக்யாபயந்தம். இதிக்ஸ்வேஷலீலாபிர் ஆனந்த குண்டே ஸ்வகோஷம் நிமஜ்ஜந்தம் அக்யாபயந்தம். தடியேஷ சிதக்னேஷு பக்தைர்ஜிதத்வம் புனః பிரேமதஸ்தம் ததா சதாவிருத்தி வந்தே. தடியேஷ சிதக்னேஷு பக்தைர்ஜிதத்வம்
puna prema tastam shatavritti vande. So those super excellent pastimes of Lord Krishna baby would drown the inhabitants of Gokula in the pools of ecstasy. அதாவது பரவச நிலை என்னும் அந்த குளத்தில் வந்து கோபிகள் எல்லாருமே அங்க இருக்கக்கூடிய, அதாவது அந்த இடத்துல வசிக்கக்கூடிய அந்த கோபிகளுக்கு எல்லாமே இத்தகைய லீலைகள் எல்லாம் அவர்களை வந்து மெய்சிலிருக்க வைத்து அந்த பரவச நிலையை வந்து எடுத்து செல்கின்றது. To the devotees who are attracted only by his majestic aspect of Narayana in Vaikunda, the Lord herein reveals, I am conquered and overwhelmed by pure loving devotion. To that supreme Lord, my obeisances 100 times. அதாவது பக்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் வந்து பகவானுடைய இத்தகைய லீலைகளால் வந்து ஈர்க்கப்படுகின்றார்கள் இல்லையா? இஸ் மெஜஸ்டிக் ஆஸ்பெக்ட் ஆஃப் நாராயணா இன் வைகுண்டா. நாராயணனுடைய, அதாவது கிருஷ்ணா நாராயணா எல்லாம் ஒன்றுதான். நாராயண சுரூபமா இருக்கக்கூடிய வைகுண்டா அவருடைய லீலைகளை எல்லாம் இவ்வாறு இந்த பூமியில் நிகழும் பொழுது இங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாம் அதன் தரப்பில் ஈர்க்கப்படுகின்றார்கள். ஐ எம் கான்குவயர்ட். அப்போ பகவான் அதை வந்து அவர் என்ன வெளிப்படுத்துகின்றார் என்றால், நான் வந்து பக்தர்களால் வந்து கவரப்படுகின்றேன், அவர்களுக்கு தாசனாகி விடுகின்றார். ஹி இஸ் கான்குவயர்ட், வெற்றி கொள்ளப்படுகின்றார். ஓவர்வெல்ம்டு பை பியூர். அவர் எதனால வெற்றி கொள்ளப்படுகின்றார்? அவர்களுடைய தூய பக்தினால் வந்து, தூய பக்தி சேவையால் வந்து வெற்றி கொள்ளப்படுகின்றார் என்பதை பகவான் இந்த தடி ஏச ஜிஜக்னேஷு பக்தைர் ஜிதத்வம் அப்படிங்கிறதே அதுதான். அதாவது இங்க இருக்கக்கூடிய இந்த கோபீஸ் அவர்களுடைய பக்தி, பிரேம பக்தியில வந்து பகவான் கட்டுப்பட்டு விடுகின்றார். அந்த பக்தியில வந்து அவர் வந்து ரொம்பவுமே வந்து மனசால அவர் வந்து நிறைவு அடைகின்றார். அதனால் ஈர்க்கப்பட்டு பை த பியூர் லவ்விங் டிவோஷன். அதாவது பக்தர்களுடைய தூய பக்தி சேவையினால் அவர் வந்து ஈர்க்கப்படுகின்றார். அப்படிப்பட்ட அந்த எம்பெருமானுடைய பாதங்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமஸ்காரங்களை நான் சேவிக்கின்றேன். அதாவது 100 தடவை ஆனாலும் நான் மீண்டும் மீண்டும் வந்து பகவானுடைய பாதங்களுக்கு நமஸ்காரம் செய்கின்றேன் என்பது அந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங். வரம் தேவ மோக்ஷம் ந மோக்ஷாவதிம் வா நச்சன்யம் ரிணேஹம் வரேஷாத் அபிஹா. வரம் தேவ மோக்ஷம் ந மோக்ஷாவதிம் வா நச்சன்யம் ரிணேஹம் வரேஷாத் அபிஹா. இதம் தேவ பூர்ணாத கோபால பாலாம் சதா மே மனஸ்யா விராஷ்டம் கிமன்யா. இதம் தேவ பூர்ணாத கோபால பாலாம் சதா மே மனஸ்யா விராஷ்டம் கிமன்யா. அதாவது யூ ஆர் ஏபிள் டு கிவ் ஆல் கைண்ட் ஆஃப் பெனிடிக்ஷன்ஸ். அதாவது பகவான் எல்லா விதமான வரங்களை வழங்கக்கூடியவர் இல்லையா? அவர் வழங்குகின்றார். ஐ டோன்ட் ப்ரே டு யூ ஃபார் லிபரேஷன். நான் முக்திக்காக தங்களிடம் பிரார்த்திக்கவில்லை. நார் எட்டர்னல் லைஃப் இன் வைகுண்டா. வைகுண்டத்திலும் நான் வந்து வசிக்க வேண்டும் என்று தங்களுக்கு நான் இந்த பக்தி சேவை புரியவில்லை. நார் எனி அதர் பூன். வேறு எந்த வரத்தையும் வேண்டி நான் இந்த பக்தி செய்யவில்லை. My only prayer is that your childhood pastimes may constantly appear in my mind. என்னுடைய ஒரே பிரார்த்தனை வந்து தங்களுடைய சிறு பிராயத்தில் தாங்கள் செய்த இந்த லீலைகள் எல்லாம் என் மனதில் எப்பொழுதுமே நிலை கொள்ள வேண்டும். அது ஒன்றே என்னுடைய பிரார்த்தனை. Oh Lord, I do not even want to know your feature of Paramatma. தங்களுடைய பரமாத்மா அம்சத்தையும் நான் வந்து புரிந்து கொள்ளவோ பார்க்கவோ எனக்கு, அதாவது அந்த விதமான எதிர்பார்ப்பும் எதுவுமே கிடையாது, எக்ஸ்பெக்டேஷனே கிடையாது எனக்கு வந்து. அதை நான் பார்க்கணுன்ற அந்த ஆவலும் எனக்கு இல்லை. சிம்பிளி ஐ விஷ் தட் யுவர் சைல்ட்ஹுட் பாஸ்ட் டைம்ஸ் மே எவர் பி என்டாக்டட் இன் மை ஹார்ட். என்னுடைய ஹிருதயங்களில் எப்பொழுதுமே தங்களுடைய இந்த சிறு பிராய லீலைகள் அனைத்தும் எப்பொழுதுமே நிலை கொள்ள வேண்டும் என்ற ஒரே ஒரு பிரார்த்தனை மட்டும் நான் தங்களின் திருப்பாதங்களில் சமர்ப்பிக்கின்றேன். இது வந்து பக்தர் வந்து பக்தனாக நாம வந்து அந்த மங்களார்த்தி பண்ணும் பொழுது இந்த அஷ்டகம் சொல்கின்றோம் என்றால் நாம இதைதான் வேண்டுகின்றோம். 5 விதமான முக்திகளும் நமக்கு தேவையில்லை. சதா சர்வ காலம் பகவானுடைய லீலைகள் அதை எப்பொழுதுமே மனசுல வந்து ஏத்துண்டு
அது அசை போட்டுண்டே இருக்கக்கூடிய அந்த மனதை மட்டும் எனக்கு வழங்கு, கிவ் தட் மைண்ட் அப்படிங்கறது வந்து பிரார்த்தனையாக வைக்கின்றோம். இதம் தே முகாம்போஜம் அத்யந்த நீலைர் விருதம் குண்டலை ஸ்னிக்தரக்தைஷ்ச கோப்யா. இதம் தே முகாம்போஜம் அத்யந்த நீலைர் விருதம் குண்டலை ஸ்னிக்தரக்தைஷ்ச கோப்யா. முहुश्चुम्बितं बिम्बरक्तादरं मे मनस्या विराष्टं अलं लक्ष्य लाभै. मुहुश्चुम्बितं बिम्बरक्तादरं मे मनस्या विराष्टं अलं लक्ष्य लाभै. அதாவது the cheeks of your blackish lotus face இல்லையா, அதாவது அவருடைய கன்னங்கள், கண்ணனுடைய அந்த சிறு கன்னங்கள் which is encircled by the locks of curtailing, அதாவது இந்த சுருட்டையான இந்த முடி வந்து இந்த இடத்துல படர்ந்திருக்கின்றது. have become reddened like bimba fruit. இது வந்து சிகப்பா இந்த இடத்துல மாறி இருக்கு. பிம்பா ஃப்ரூட் அதிகமா ஐ டோன்ட் நோ வாட் இஸ் தட் பிம்பா ஃப்ரூட், உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. ஸோ டியூ டு மதர் யசோதா கிசஸ், அதாவது தாய் வந்து எல்லா தாய்மார்களுமே இந்த அன்பு என்பது தன்னுடைய பிள்ளைகளுக்கு சிறு பிராயத்துல கொடுத்திருப்பீங்க இல்லையா. குழந்தைகளை வந்து நம்ம அள்ளி அவங்களுக்கு வந்து நம்மளுடைய அன்பை வாரி இறைத்திருப்போம் சிறு பிராயத்துல. அவர்கள் செய்யக்கூடிய சிறு சிறு செயல்களுமே நாம வந்து ரசித்திருப்போம். அதே நிலைதான் யசோதைக்கும். சோ கண்ணன் இன்னும் வந்து அவர் வந்து எல்லாம் வல்ல இறைவன். சோ அவருடைய லீலைகள் இன்னும் மகிமையானது. நாம் எல்லாருமே வந்து சிறு சிறு செயல்கள் தான் நம்ம சிறு பிராயத்துல செய்திருப்போம். நம்ம பிள்ளைகளும் சிறு சிறுதான் செய்தாங்க. ஆனா கண்ணபிரான் வந்து பெரிய, அதாவது பூதங்களை, அதாவது அசுரர்களை எல்லாம் வதைக்கின்றார். பூதகியை வதைத்தார், அந்த மாதிரி காளிங்க நர்த்தனம் புரிந்தார். இது எல்லாமே செய்திருக்கார். அந்த சிறு பிராயத்துல அவர் செய்த இத்தனை லீலைகளையுமே வந்து ஒரு தாய்க்கு வந்து பெருமிதம். சோ நம்ம பிள்ளைக்கு ஏதோ ஒரு ஸ்பெஷலா ஒரு இருக்கு, சக்தி இருக்குன்ற மட்டும்தான் தெரியும். எல்லாம் வல்ல இறைவனே நம்ம இடத்தில் இருக்கின்றார் என்ற அந்த இது வந்து யசோத தாயாருக்கு தெரியாது இல்லையா. சோ அப்படி கண்ணன் செய்த அந்த சிறு சிறு இது எல்லாமே லீலைகளை எல்லாமே தாய்க்கு பெருமிதமாக இருக்கின்றது. அதில் அவர் வந்து ஆனந்தத்தை அனுபவிக்கின்றார். அப்படி கண்ணனை வந்து கட்டி அணைத்து அவர் வந்து முத்தங்கள் எல்லாம் பொழியும் பொழுது அது எல்லாமே வந்து சிகப்பாக இந்த கன்னத்துல வந்து மாறி இருக்கக்கூடியதுதான் இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸோ வாட் மோர் கேன் ஐ டிஸ்கிரைப் திஸ்? இதுக்கு மேல நான் வந்து என்ன சொல்ல முடியும், என்ன எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் இதுல? தட் இஸ் த ஹையஸ்ட் இல்லையா. சோ தாயினுடைய அரவணைப்பு, அவரிடத்தில் வந்து பெறக்கூடிய முத்தங்கள், சோ கண்ணனுடைய அந்த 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 இதெல்லாமே வந்து சீக்ஸ் இல்லையா, அதாவது கன்னங்கள் எல்லாமே வந்து சிவந்திருப்பது வந்து பிம்பா எனக்கூடிய அந்த அதாவது பழத்திற்கு வந்து கோவைப்பழம். ஓகே, கோவைப்பழம் தான் சிகப்பா இருக்கும் இல்லையா. சோ மில்லியன்ஸ் ஆஃப் ஆப்புலன்சஸ் ஆர் ஆஃப் நோ யூஸ், அதாவது எத்தனை வைபவங்கள் நம்ம வைத்திருந்தாலுமே நமக்கு வந்து செல்வத்துல பெரியவங்களா இருக்கலாம், இல்ல வந்து அழகுல இருக்கலாம், இல்லைன்னா வந்து நம்ம ஞானத்துல பெருசா இருந்தாலும் அதனால எந்த பிரயோஜனமே கிடையாது. இந்த அரவணைப்பு, இந்த அன்பு பரிமாற்றம் என்பது எதற்குமே ஈடாகாது. பட் மே திஸ் விஷன் கான்ஸ்டன்ட்லி ரிமைன் இன் மைண்ட். சோ இந்த காட்சி வந்து என்னுடைய மனதில் வந்து எப்பொழுதுமே நிலை கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து பகவானிடத்தில் வந்து பிரார்த்திக்கின்றோம். நமோ தேவதாமோதர் अनंत विष्णु प्रसीद प्रभो दुःख जालाभिमग्नम्. नमो देव दामोदर अनंत विष्णु प्रसीद प्रभो दुःख जालाभिमग्नम्. कृपा दृष्टि वृष्याति दीनं बधानु ग्रहणेश माम् अज्ञम् आदे एदाक्ष्य दृश्या. कृपा दृष्टि वृष्याति दीनं बधानु ग्रहणेश माम् अज्ञम् एदाक्ष्य दृश्या. ஓ அன்லிமிட்டட் இல்லையா, எல்லையற்றவரே. சோ எல்லாம் வல்ல இறைவன் இல்லையா. சோ மாஸ்டர், ஹி இஸ் த மாஸ்டர் இல்லையா. சோ நம்மளை ஆளக்கூடியவர் தான் மாஸ்டர். லார்ட் பி பிளீஸ்ட் அப்பான் மீ, என் மீது தங்களுடைய கருணையை காட்டுங்கள். ஐ எம் ட்ரௌனிங் இன் த ஓஷன் ஆஃப் சாரோ, நான் இந்த அதாவது சம்சார சாகரம் என்னும் இந்த கடலில் வந்து சிக்கிக்கொண்டு தவித்து கொண்டு, வி ஆர் ஆக்சுவலி முழுகின்றே இருக்கோம் நம்ம. ஏன்னா மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்துட்டே இருக்கோம்னாக்கா நம்ம இன்னும் கீழே கீழே தள்ளப்பட்டு கொண்டேதான் இருக்கின்றோம் என்ற அர்த்தம். அண்ட் ஆல்மோஸ்ட் லைக் எ டெட் மேன், அதாவது ஒரு
நான் ஒரு இறந்த மனிதனுக்கு சமமாக இருக்கின்றேன். ப்ளீஸ் ஷவர் த ரெயின் ஆஃப் மெர்சி ஆன் மீ. தங்களுடைய கருணை மழையை என் மீது தயவு செய்து பொழிந்தருளுங்கள். அப்லிஃப்ட் மீ, என்னை இங்கிருந்து இந்த கடல், இந்த ஓஷன், இந்த சம்சார சாகரம், இந்த பௌதீக இயற்கை என்னும் இந்த கடலில் இருந்து என்னை மீட்க வேண்டும் என்பது என்னுடைய பிரார்த்தனை. அண்ட் ப்ரொடெக்ட் மீ வித் யுவர் நெக்டேரியன் விஷன். சோ என்னை உங்களுடைய அந்த கருணை என்னை ரட்சிக்கணும். உங்களுடைய அந்த பார்வை எப்படி இருக்கும்னாக்கா அமுதம் போன்ற அந்த பார்வையில எனக்கு நீங்க ரட்சிக்கணும் அப்படின்னா அதுல கருணை உண்டு என்று அர்த்தம். அவருடைய பார்வையிலிருந்து நமக்கு கருணை பிறக்கும் பொழுது அந்த கருணையால் நாம ரட்சிக்கப்படுகின்றோம். அப்படிப்பட்ட ரட்சணையை நாம பகவானிடத்தில் வேண்டிக் கொள்கின்றோம். குபேராத்மஜௌ பத்த மூர்த்தைவ யத்வத் त्वया मोक्षितौ भक्तभाजौ कृतौ च कुबेरात्मजौ बद्ध मूर्तैव यद्वत् त्वया मोक्षितौ भक्तभाजौ कृतौ च तथा प्रेम भक्तिं स्वकाम्ये प्रयच्छ न मोक्षे ग्रहो मे स्थितामोदरेका कुबेरात्मजौ बद्ध मूर्तैव यद्वत् त्वया मोक्षितौ भक्तिभाजौ कृतौ च तथा प्रेम भक्तिं स्वकाम्ये प्रयच्छ न मोक्षे ग्रहो मे स्थितामोदरेका. சோ எல்லாருமே தாமோதர் அந்த நாமம் கொண்டு பகவானிடத்தில் நாம இன் யோர் ஃபார்ம் ஆஸ் அ பேபி இல்லையா, குழந்தை உருவத்தில் இருக்கக்கூடிய கண்ணனை நாம தாமோதரம் தாமோதர் அப்படிங்கிற நாமத்தில் அவரை நாம நமஸ்காரங்களை செய்து மதர் யசோதா பவுண்ட் யூ டு எ கிரைண்டிங் ஸ்டோன் வித் அ ரோப் ஆஃப் பை ஃபார் டையிங் கவுஸ் இல்லையா. அதாவது நம்ம பசுமாடை கூட கட்டி வைக்கிறதுக்கு ஒரு கல்ல தான் போட்டு அந்த கயிறை கட்டி வைப்போம். அதே மாதிரி பசுக்களை எவ்வாறு கட்டி வைக்கிறாங்களோ அந்த மாதிரி கண்ணனையும் இடுப்பை சுற்றி கயிறை கட்டி அதர் சைட் ஆஃப், அதாவது இன்னொரு புறம் இருக்கக்கூடிய அந்த கயிற்றினுடைய அதர் பகுதி எடுத்து அந்த உரலுக்கு கட்டி விடுகின்றார். யூ தென் ஃப்ரீட் த சன்ஸ் ஆஃப் குவேரா அண்ட் மணிகிரீவா. குவேரானுடைய மக்களாக இருக்க மணிகிரீவா மற்றும் நலகுவேரா இந்த இரண்டு பிள்ளைகளை நீ பாவ விமோசனம் வழங்கினாய். who were cursed to stand as trees இல்லையா. சோ நாரதரால் அவர் சபிக்கப்பட்டார்கள், சோ மரங்களாக கடவது என்று. and you gave them the chance to become your devotees. நீ தாங்கள் என்ன செய்தீர்கள், அவர்களுக்கு பக்தர் ஆவதற்கு ஒரு வாய்ப்பை நல்கினீர்கள். ப்ளீஸ் பிளஸ் மீ இன் திஸ் வே. என்னையும் இந்த வழியிலே நீங்கள் ஆசீர்வாதங்களை வழங்குங்கள். அதாவது நாம கூட குவேர அதாவது மணிகிரீவா மற்றும் நலகுவேரா செய்திருக்கிறது மகா பாவங்கள் இல்லையா. அத்தகைய பாவங்களிலிருந்தே அவர்கள் மோட்சம் அடிப்பதற்கான அந்த மார்க்கத்தை தாங்கள் அருளினீர்கள். நாம கூட எத்தனை ஜென்மத்துல என்ன பாவம் செய்தோம் என்று நமக்கு தெரியாது. சோ நேற்றை கூட நாம் என்ன தவறு இழைத்தோம் என்பது நம்மளால அது புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு கிடையாது. ஆனால் எனக்கும் அதே மாதிரியான உங்களுடைய கருணையை வழங்குங்கள். ஐ ஹாவ் நோ டிசையர் ஃபார் லிபரேஷன் அட் யுவர் எஃப்ளுஜன்ஸ். அதாவது தங்களுடைய அந்த எஃப்ளுஜன்ஸ் மீன்ஸ் அவருடைய பிரகாசம் இல்லையா, அவருடைய ஒளி, அதாவது உடம்பிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த மகத்துவமான அந்த பிரகாசம், அதுல போய் நான் மர்ஜாகணும்னு நான் நினைக்கல. அதாவது சாயுஜ்யம் அந்த அந்த மோட்சத்தை நான் பெறணும்னு நான் உங்ககிட்ட அந்த ஆசை கூட எனக்கு கிடையாது. மர்ஜிங் வித் த லார்ட் அதுவும் எனக்கு கிடையாது என்பதை இந்த பதத்திலிருந்து நாம சொல்கின்றோம். அதாவது லீஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அந்த அருவவாத தன்மையிலே மட்டுமே பகவானை சேவித்து பகவானோட ஒன்றிணையணும், இன்டகிரேஷன் இல்லையா, அந்த ஒரு மோட்சம் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிறது இந்த பதத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது. நமஸ்தே ஸ்துதாம்னே ஸ்புராதீப்தி தாம்னே त्वदीयोदयारात विश्वास्यदाम्ने नमस्ते स्तुदाम्ने स्फुरादीप्ति धाम्ने त्वदीयोदयारात विश्वास्यदाम्ने नमो राधिकायै त्वदीय प्रियायै नमो नन्तलीलाय देवाय तुभ्यं नमो राधिकायै त्वदीय प्रियायै नमो नन्तलीलायै देवाय तुभ्यं. So the entire universe, இந்த அண்டங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா created, oh Lord, the entire universe,
அதாவது இந்த 14 லோகங்கள் இருக்கக்கூடிய அனைத்தையுமே வந்து இரண்டாம் படைப்பு விசர்க்கம், அதுதான் இங்க சொல்லும். who was born from your abdomen. சோ பிரம்மாவால் இங்கே இரண்டாம் சிருஷ்டி என்பது படைக்கப்பட்டது இல்லையா? சோ who was born from your abdomen, தங்களுடைய நாபி, அதாவது இந்த வயிற்று பகுதியிலிருந்து, which was bound with the rope of, அதாவது அவருடைய இடுப்பு பகுதி தான் வந்து தாயின் யசோதையால் வந்து கட்டப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த இடுப்பு பகுதியிலிருந்து தான், அந்த நாபியிலிருந்த தோன்றிய கமலத்திலிருந்து தான் வந்து இந்த பிரபஞ்சங்கள் எல்லாமே, அதாவது சிருஷ்டிக்கப்பட்ட பிறகு உயிர்வாழிகள் இங்க இருக்கக்கூடிய செகண்டரி கிரியேஷன்ஸ் இல்லையா, இரண்டாம் படைத்தலை வந்து செய்தவர் யார் என்றால் பிரம்மர் தான். So to this rope I offer my humble obeisance. அந்த கயிற்றுக்கு நான் வந்து என்னுடைய நமஸ்காரங்கள். எந்த கயிற்றால் வந்து தாயார் உங்களை வந்து இடுப்பை சுற்றி கட்டினாரோ உரலோட, அந்த கயிற்றை அதற்கு நான் என்னுடைய வந்தனங்கள் நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். I offer my obeisances unto the most beloved ஸ்ரீமதி ராதாராணி. ராதாராணி அவர்களுக்கும் அவருடைய பாதங்களுக்கு என்னுடைய பணிவான நமஸ்காரங்களை நான் வந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். And your unlimited pastimes, எல்லையற்ற உங்களுடைய லீலைகளுக்கும் என்னுடைய நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். So நமாமீஸ்வரம் சச்சிதானந்த ரூபம் லசத் குண்டலம் கோகுலே பிரஜமானம். நமாமீஸ்வரம் சச்சிதானந்த ரூபம் லசத் குண்டலம் கோகுலே பிரஜமானம். யசோதாபியோ லோகலாதவ்யமானம் பராம்ரிஷ்டமத்யந்த தோத்ருத்ய கோப்யா. யசோதாபியோ லோகலாதவ்யமானம் பராம்ரிஷ்டமத்யந்த தோத்ருத்ய கோப்யா. நமாமீஸ்வரம் சச்சிதானந்த ரூபம் லசத் குண்டலம் கோகுலே பிரஜமானம். லசத் குண்டலம் கோகுலே பிரஜமானம். இதோட இந்த தாமோதர அஷ்டகம் புரிஞ்சது. இந்த லீலையினுடைய மகத்துவம் வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஜென்ரலா இந்த லீலை வந்து கண்ணனுடைய, அதாவது சேட்டைய வந்து கட்டுப்படுத்துறதுக்காக தாயார் செய்த இந்த அவரை உரலோடு கட்டியதுதான் வந்து இந்த பாஸ்ட் டைம். ஆக்சுவலி அதிகமா நீங்க ஏதாவது ஆட் பண்ணணும்னா யூ கேன் டூ இட். ஆக்சுவலி ஹரே கிருஷ்ணா மேம், தேங்க்யூ சோ மச் மேம், எக்ஸலண்ட் எக்ஸ்பிளனேஷன். ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். நாளைக்கு தான் தாமோதருது, ஸோ அதனால ரீகன்ஃபார்ம் பண்ணல. நாளையில இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து யார்கிட்ட எல்லாம் அந்த யசோதா கிருஷ்ணரை வந்து மேம் அந்த இதுக்கு என்ன சொல்வீங்க, அந்த ஆல்டர், ஆல்டர்ல அந்த கல்லுல மோட்டர் மோட்டர் தமிழ்ல என்ன சொல்வீங்களோ அந்த இது உரல். உரல். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. உரல்ல கட்டி போடுற பிக்சர் வந்து இருந்தா அதை வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்க வந்து பிரிண்ட் கூட எடுத்து வச்சிடலாம். இதை வந்து பூஜை ரூம்லயே நீங்க வச்சுக்கலாம் 1 மாசத்துக்கு. அப்புறம் நெய் தீபம் வந்து டெய்லி வந்து மார்னிங் ஈவினிங் இல்ல அட்லீஸ்ட் ஈவினிங் ஒரு பொழுது ஈவினிங் வந்து நம்ம நெய்ல ஏத்துவோம். இந்த 1 மாசம் ஒண்டி நீங்க பண்ணலாம். சோ திரி நம்மளே கூட பண்ணலாம். இல்லைன்னா எல்லா கோயிலையும் அந்த குண்டு திரி விற்கிறாங்க, அதை யூஸ் பண்ணலாம். நீங்க எப்படி வேணா பண்ணுங்க. இல்லைன்னா நெய் ஊத்தி நம்ம விளக்கேத்துற மாடல்லையும் விளக்கேத்திக்கலாம். பட் ஸ்டார்ட் ஆறது நாளை காலையில. டெய்லி ஒரு முறை இந்த தாமோதர அஷ்டகம் ஒண்ணு பாடுங்க, இல்ல முடியலன்னா படிங்க, எப்படி வேணா நீங்க பண்ணலாம். சரிங்களா? சோ அதுதான் நான் இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். மாதாஜி ஒரு क्वेश्चन மாதாஜி, ஒரு குழந்தை கிருஷ்ணர் படம் இருக்கு மாதாஜி, வெண்ண இது வச்சிருக்கிற மாதிரி, அது வச்சுக்கலாமா மாதாஜி? மாதாஜி ஆக்சுவலா இது ரெண்டுமே ஸ்லைட்லி டிஃபரெண்ட் கான்செப்ட்ஸ். இப்போ பாலகிருஷ்ணான்ற குழந்தை வந்து பர்மனண்டா வச்சுப்போம், நம்ம எடுக்க மாட்டோம். தாமோதர் அவன்ற என்னன்னா இந்த 1 மாசம் ஒண்டி வச்சுப்பாங்க. சோ இது ரெண்டுமே வேற வேற ஆக்சுவலா. சோ இதுல வந்து நம்ம தனேஸ்வரி மேம் எக்ஸ்பிளைன் பண்ணதால நீங்க அது சொல்றீங்க, அது அந்த பேரால வருது. பட் தாமோதர் லீலைன்றது வந்து ஒரு பாஸ்ட் டைம். சோ அந்த இந்த தடவை வந்து கிருஷ்ணரை கும்பிடுறதோட அந்த லீலையே நம்ம கும்பிடுறோம். அதாவது யசோதாமாவும் கிருஷ்ணரோட லீலையும் நம்ம கும்பிடுறோம். சோ அதுதான் கான்செப்ட். நீங்க சொல்ற வெண்ண கிருஷ்ணான்றது வந்து பாலகிருஷ்ணா. அது வந்து எப்பவுமே நம்ம இதுல இருக்கும், நம்ம ஆல்டர்ல இருந்து. ஆக்சுவலி ஐ திங்க் இந்த போட்டோ ஆமா மேம் உங்களுக்கு எல்லா இஸ்கான்லயும் கிடைக்கும் மாதாஜி. நம்ம அப்ப அது எப்பவுமே சாமி ரூம்ல வச்சுக்க கூடாதா மாதாஜி? கூடாதுன்னு இல்ல மாதாஜி, பட் யூசுவலா 1 month வச்சுட்டு எடுத்துருவோம். எடுத்து உள்ள பத்திரம் நம்ம கொழு மாதிரி கான்செப்ட். பொம்மை வைக்கிற மாதிரி 1 மாசம் வச்சுட்டு பொம்மைன்னு இல்ல, கொழுல வந்து நம்ம எல்லா சாமிகளையும் வைப்போம் இல்லையா? ஆமா. சாமி வந்து பர்மனண்டா வைக்க மாட்டோம், எடுத்து உள்ள வச்சிடுவாங்க இல்லையா? அதே மாதிரி கான்செப்ட்ல
எனக்கு அந்த கான்செப்ட் தெரியாது. நான் அது எப்பவுமே வச்சே இருக்க மாட்டேன். நோ ப்ராப்ளம் மாதாஜி. நானும் ஃபர்ஸ்ட் அப்படி எடுத்து வச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க நீங்க அந்த 1 மந்த்க்கு அப்புறம் எடுத்து பத்திரமா உள்ள வச்சிடலாம் அப்படின்னு. அதான் நீங்க கொலு கான்செப்ட் சொன்னது புரியுதுங்க மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அண்ட் சாமிக்கு எந்த டயட்டும் இல்ல, நீங்க எல்லாம் யூஸ்வலா குக் பண்ணலாம். தாமோதர்ல வந்து ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்கோங்க. அதாவது காலையில பாகவதம் கிளாஸ் எடுக்காதவங்க நீங்க எல்லாம் இருக்கீங்க, எங்க கேட்க கூடாது. அவங்களோ இல்ல ஏதாவது ஒன்று ரீடிங்கோ இல்ல யூஸ்வலா பண்ணாத ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. யாருக்கும் சொல்லணும்னு இல்ல, உங்களால கடைபிடிக்க முடியுமா அப்படின்னு. அண்ட் நீங்க எடுக்கிற ரெசல்யூஷன் மோஸ்ட்லி உங்களை சார்ந்ததா இருக்கட்டும். பக்கத்து வீட்டுல எப்படி பண்ணட்டும், என் பசங்களை பண்ண வைக்கிறேன், ஹஸ்பண்ட் அந்த மாதிரி எடுக்காதீங்க. மோர் உங்களால என்ன பண்ண முடியுமோ என்ற ரெசல்யூஷன் எடுங்க. சரிங்களா மாதாஜி? எக்ஸாம்பிள் ஒண்ணு சொல்லுங்களேன். எக்ஸாம்பிள் வந்து இப்போ 16 ரவுண்ட்ஸ் ஸ்டாண்ட் பண்ணாதவங்க அட்லீஸ்ட் இந்த 30 நாள் 16 ரவுண்ட்ஸ் ஸ்டாண்ட் பண்ணலான்னு. அப்புறம் டெய்லி குளிக்காதவங்க டெய்லி குளிக்கலாம் அப்படின்னு. அந்த மாதிரி மாதாஜி நாங்களாம் பண்ணிட்டு தான் இருக்கோம் 16 ரவுண்ட்ஸ் எல்லாம். இல்ல மாதாஜி, நான் என்ன சொல்றேன்னா இப்போ ஏதாவது ஒண்ணு நம்ம பண்ணாம இருப்போம் இல்லையா. ஓகே ஓகே. நம்மள ஏதாவது ஒண்ணு மிஸ் ஆகும். எக்ஸாம்பிள் துளசி குச்சியில வந்து துளசி குச்சியில பஞ்ச சுத்தி அதுல நெய்ல துவச்சு அது சுத்தலாங்கிறாங்க. ஆமா ஆமா அதுதான் மாதாஜி. அந்த நெய் சுத்துறீங்க இல்லையா, நெய் தீபம் காட்டுறச்சு அதுல ஒரு சின்ன துளசி, அந்த துளசியோட மஞ்சரின்னு சொல்லுவாங்க, சின்ன அதையோ இல்ல அந்த சின்ன ஸ்டெம் கூட இல்ல, அந்த குச்சி அந்த எண்ணெய் வந்து குட்டி பீஸ் எடுத்து வச்சா கூட போறோம். ஓகே. இல்ல என்கிட்ட பெருசாவே இருக்கு, அதே வச்சு செய்யலாம்ல. பெருசா வச்சு எப்படி மாதாஜி ஃபுல்லா காலி ஆயிடுமே உங்களுக்கு. கொஞ்சம் அதுல கட் பண்ணி வைங்க. நீங்க உச்ச துளசி தினம் மாத்தணுமா மாதாஜி அந்த குச்சிகளை? மாதாஜி அந்த குச்சி தாங்காது மாதாஜி. நான் தவுளூண்டு பீஸ் சொல்லிட்டு இருக்கேன். நான் ஒரு எரிஞ்சிரும். ஆமா எரிஞ்சிரும். நேத்து நான் பண்ண மாதாஜி அந்த குச்சி வச்சு அந்த அதுல வந்து இது பஞ்சு திரி சுத்திட்டு நெய்யில துவைச்சு எரிய வச்சு ஒரு தட்டு முனையில வச்சு அப்படியே தீபம் மாதிரி காட்டிட்டு அப்படியே வச்சுட்டா கொஞ்ச நேரத்துல அது சரியாயிடுச்சு. என்னன்னா உங்களுக்கு வந்து மேம் ஆவாளுக்கு தமிழ்ல சொல்லி கடுகு சைஸ்ல நீங்க வச்சா கூட போறோம். அந்த ஸ்டிக்கோட முனா சும்மா அது இருக்கணும், அவ்வளவுதான். ஓகே மாதாஜி. துளசி குச்சி வந்து கடுகு வைக்கணுங்களா மாதாஜி? ஆமா, அவ்வளவு பீஸ் கட் பண்ணி வச்சா கூட போறோம் உங்களுக்கு. அப்படியே ஃபுல்லா ஸ்டெம் வச்சு நீங்க ஆஸ்திரத்துக்கு சின்னதா ஒண்ணு. ஓகே ஓகே ஓகே. தேங்க்யூ மாதாஜி. ஒரு நாளைக்கு ஒரு திரி போடணும் இல்லைங்க மாதாஜி? ஆமா, ஒரு நாளைக்கு மார்னிங் அது காஞ்சி போன இதுவெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி இல்ல கொஞ்சமா கட் பண்ணி பண்ணீங்கன்னா போதும். அது எப்படியும் அந்த செடியில சுத்தி காஞ்சி இருக்கும், அதை கட் பண்ணா போதும். புதுசா எதுவும் கட் பண்ண. இன்னைக்கு டைம் இருக்கச்சே அந்த மஞ்சரி இதெல்லாம் காஞ்சி இருக்கும், அதெல்லாம் எடுத்து ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சுக்கோங்க. சோ உங்களுக்கு அந்த டைம் ஒரு தடவையும் போயிட்டு நீங்க கட் பண்ண வேணாம். ஏன்னா யூஸ்வலா ஈவினிங் மேல இது 7 மணி அப்படி பண்ணுவாங்க. சோ நீங்க ஈவினிங் மேல நம்ம கட் பண்ண மாட்டோம் இல்லையா செடியில இருந்து. I think certain days we should not pluck tulasi also. இல்லையா? அதாவது ஏகாதசி and துவாதசி நம்ம pluck பண்ண மாட்டோம். சோ முன்னாடியே நம்ம அதுதான் சொல்றோம். பெஸ்ட் வந்து நம்ம முன்னாடியே எடுத்து ஒரு பாட்டில்ல போட்டீங்க. Even some other days also they are telling ma, எனக்கு தெரியல எனக்கு. மாதாஜி டியூஸ்டே ஃப்ரைடே. டியூஸ்டே ஃப்ரைடே அந்த கணக்கெல்லாம் இல்ல, வெறும் ஏகாதசி துவாதசி. வேற ஏதாவது எக்ஸெப்ஷனல் டே இருந்தா நான் சொல்றேன். பௌர்ணமி அமாவாசை மாதாஜி அதுலயும் எடுக்க கூடாது. அது அந்த டைம் வந்துரும்னு நினைக்கிறேன். இல்ல நம்ம அமாவாசை 3ஆம் நாள்ல நமக்கு இது வரும். எப்படி இருந்தாலும் மாதாஜி ஒரு சின்ன ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி இந்த மாசத்துல இந்த தாமோதர் மாசம் செய்யற நம்ம சின்ன பக்தி செயலும் பல மடங்கா விருத்தி ஆகுன்றது இது. அதனால நம்ம நம்மளால முடிஞ்சதை நம்ம செஞ்சோம்னா நமக்கு இன்னும் பல மடங்கு நம்ம பக்தியில முன்னேறலாம். கரெக்ட். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது ஒண்ணு ஆட் பண்ணலாம் மாதாஜி. உங்களது யூஸ்வலா 16 ரவுண்ட்ஸ் பண்ணீங்கன்னா 18 பண்ணுங்க. இல்ல எப்பவுமே பகவத்கீதா திறக்கவே மாட்டோமே நம்ம, அதை கொஞ்சம் திறக்கலாம் டெய்லி ஒரு ஸ்டான்ஸா. சரி, நம்ம பண்ணி எல்லாமே பண்றோம்னு நம்ம சொல்ல முடியாது. ஏதாவது ஒண்ணு எல்லார்கிட்டயும் ஒண்ணு ஸ்டாப் ஆகும் இல்ல மாதாஜி, அதை பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. சோ நாளைக்கு வந்து 6:15க்கு நான் வரேன். இந்த தாமோதர் அஷ்டகம் வேணா நம்ம பார்க்கலாம். இல்ல யாருக்காவது ஆல்ரெடி ரொம்ப நல்லா தெரியும்னா அவங்க வந்து கிளாஸ் எடுக்கலாம் நாளைக்கு. பாட்டு தெரியும் மாதாஜி, பட் அத எக்ஸ்பிளனேஷன் அவ்வளவு. நாளைக்கு வேணா பாட்டாவே பாடிடலாம். நாளைக்கு பாட்டா பாடிடலாம். ஓகே, நாளைக்கு பாட்டு தெரியும் மாதாஜி.
பாட்டு பாடிடலாம். இன்னைக்கு 10th கேண்டோனுடைய சம்மரி வந்து பார்க்கலாம். இன்னைக்கு அது மட்டும் பார்த்துட்டு நாளைக்கு வேணும்னா நாளைக்கு வி வில் டேக் காலையில செஷன் எடுக்கலாம். வில் டூ திஸ். ஓகே, நாளைக்கு ஐ வில் டேக் பாகவதம் கிளாஸ். ஏன்னா 1 வீக் நான் இருக்க மாட்டேன். ஸோ அதனால ஐ ஃபீல் லைக் அட்லீஸ்ட் போகிறதுக்கு முன்னாடி அன்னைக்காவது நான் ஐ வாண்ட் டு டேக். அதுவும் நாளைக்கு தாமோதர மந்தில் வேற இல்லையா? ஸோ பகவானை பற்றி நம்ம பேசலாம் இல்லையா? ஓகே, நாளைக்கு நம்ம கிளாஸ் வச்சுக்கலாம். ஸோ சண்டே கிளாஸ் உண்டு. ஸோ நீங்க எல்லாரும் நாளைக்கு கலந்துக்கோங்க. ஸோ ஒரு வாட்டி தாமோதர அஷ்டகம் எல்லாரும் இங்கே என்னுடைய போட்டோ இருக்கிறதுனால மோஸ்ட்லி நாளைக்கு பார்க்கலாம். டெமோ வேணா கூட நான் அட்லீஸ்ட் ஆரத்தி வந்து வேணும்னா எல்லாரும் சேர்த்து ஒரு வாட்டி பண்ணுங்க. சரிங்களா? ஓகே, நம்ம இப்போ 10th சாப்டருடைய சம்மரி பார்க்கலாம். இதுல மொத்தமும் 51 ஸ்லோகங்கள் இருக்கு ஆக்சுவலி இதுல. ஸோ நாம இந்த அத்தியாயத்துல என்ன படிக்க போறோம்னாக்கா 10 அதாவது குவாலிட்டிஸ், அதாவது என்னென்ன சொல்ல போறோம், அதாவது மேன்மையான குவாலிட்டிஸ் என்னென்ன அப்படிங்கறது எல்லாமே. பேப்பர் பேனா எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான வேர்ட்ஸ். சாரி மேம் ஃபார் இன்டரப்டிங். எல்லாமே வெரி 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 இம்பார்ட்டன்ட். என்டையர் பாகவதம் இந்த 10ல தான் இருக்கு. சோ அதனால ப்ளீஸ் எல்லாரும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. Thank you. அதாவது இந்த 4 ஸ்லோகத்துல வந்து 10 குவாலிட்டிஸை பத்தி சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத பத்தி லாஸ்ட் ஸ்லோகம், அதாவது லாஸ்ட்டுக்கு முந்தைய ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம் இல்லையா? 2.9. எவ்வளவு 45 and 46 நினைக்கிறேன். அதுல வந்து மேலும் அடுத்த சாப்டர்ல நான் அதெல்லாம் விளக்க போறேன் அப்படிங்கிறது, வரக்கூடிய ஸ்லோகங்களை நான் விளக்க போறேன்றத வந்து சொல்லப்பட்டிருந்தது. அந்த 10 மேன்மையான அந்த இயல்புகள் என்ன அப்படிங்கறத வந்து நாம இந்த 10வது அத்தியாயத்துல வந்து நாம பார்க்க போகின்றோம். ஸோ இதுல மொத்தமுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா 51 ஸ்லோகங்கள் இருக்கு. ஸோ அது எவ்வாறு பிரிக்கப்பட்டிருக்கின்றதால் 4 டிவிஷன்ஸா 4 இதுவா வந்து செக்ஷன்ஸா வந்து பிரிக்கப்பட்டிருக்கின்றது. முதல் 9 ஸ்லோகங்கள் வந்து 10 கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் எ புராணா. அதாவது புராணத்துல வந்து நம்ம வந்து, அதாவது புராணா என்றால் இங்க வந்து பகவானுடைய சிருஷ்டி, அதை பத்தி தான் சொல்ல போறோம். 10 கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன என்றதை வந்து முதல் 9 ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கிறதாக இந்த விளக்க உரையில வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ அதுல ஃபர்ஸ்ட் 2 ஸ்லோகம் என்ன சொல்றதுனாக்கா 10 டாபிக்ஸ் ஆஃப் ஸ்ரீமத் பாகவதம். ஹையஸ்ட் வந்து 10th டாபிக் வந்து ஆஸ்ரயா. ஆஸ்ரயா என்றால் வந்து ஷெல்டர், அதாவது நிழல் நமக்கு. ஸோ அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஹையஸ்ட் 10th டாபிக்கா சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது லாஸ்ட் டாபிக்கா இருக்கிறது எதுனாக்கா ஆஸ்ரயா. அதுதான் வந்து ஹையஸ்டா சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படி நம்ம வந்து நவவித பக்திஸ்ல வந்து ஷெல்டர், அதாவது சாரி இது நவவித பக்திஸ்ல வந்து ஸ்ரவணம் வந்து இத ஃபர்ஸ்ட் அந்த ஹையஸ்ட்ன்னு சொல்லுவாங்களோ, ஏன்னா அது இல்லாம நம்ம எதையுமே அடைய முடியாது. ஸோ அதே மாதிரிதான் நிழல் என்பதும் வந்து நமக்கு மிக மிக முக்கியமானது இல்லையா? ஸோ ஒரு இடத்துல தங்கணும்னா கூட முதல்ல அந்த கூரை இருந்தாதான் நம்ம தங்க முடியும். அதாவது வெறுமனே அந்த வான்வெளி ஓப்பனா இருக்கிற இடத்துல வந்து நமக்கு வந்து செக்யூரா படுத்திருக்கோன்றது வந்து என்ன கேரண்டி? அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கைக்கே வந்து ஒரு நிழல் எதுன்னா பகவானுடைய திருப்பாதங்கள் தான். அவர் அந்த பாதங்களில் நாம சமர்ப்பணம் அடைவதுதான். தட் இஸ் த ஹையஸ்ட் ஒன். ஆனா அதுதான் 10வது குவாலிட்டியா வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. நெக்ஸ்ட் வந்து 3ல இருந்து 7வது ஸ்லோகம் வரைக்கும் எது கவர் பண்றாங்கனாக்கா டெஃபினிஷன் ஆஃப் த 10 டாபிக்ஸ் ஆஃப் த ஸ்ரீமத் பாகவதம். அதாவது 10 அந்த தலைப்புகளுடைய டெஃபினிஷன்ஸ் சொல்றாங்க. அதாவது டிஃபைனிங் த டாபிக்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் ஆஸ்ரயா அப்படின்னா என்ன? நமக்கு நிழல் அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தை தான் தெரியும். ஆனா அந்த நிழலினுடைய அதாவது விளக்கம் தான் வந்து நம்ம வந்து படிக்க போகிறோம். ஸோ அந்த அதாவது 3ல இருந்து 7வது ஸ்லோகம் வரைக்குமே இந்த 10 தலைப்புகளுடைய அதாவது டெஃபினிஷன்ஸ், டிஃபைனிங், எவ்வாறு அதை வந்து விளக்கப்பட்டிருக்கின்றது என்பதை எடுத்துரைப்பது வந்து இந்த பாகவதத்துல வந்து இந்த 10 டாபிக்ஸ் எவ்வாறு சொல்லப்பட்டிருக்கின்றது என்று விளக்குகின்றது. நெக்ஸ்ட் 8ல இருந்து 9வது ஸ்லோகம் வந்து பரமாத்மா இஸ் த ஷெல்டர் ஆஃப் த சோல். ஸோ பரமாத்மா தான் நமக்கு வந்து நிழல், அதாவது ஆத்மாவுக்கு நிழல் வழங்குபவர். நம்ம ஹிருதயத்திலேயே இருக்கக்கூடிய சீரோத கஷாயி விஷ்ணு இல்லையா? அவர் தான் நமக்கு வந்து நம்ம ஹிருதயத்துல உட்கார்ந்துருக்கார். அண்ட் ஹீ இஸ் த ஷெல்டர் ஆஃப் த சோல் அப்படிங்கிற விளக்குறது தான் வந்து 8ல இருந்து 9th ஸ்லோகம். அடுத்து நெக்ஸ்ட் டாபிக் வந்து 10ல இருந்து 35வது ஸ்லோகம் சர்க்கா. அதாவது சர்க்கம் என்றால் முதன்மை படைப்பு இல்லையா? இது பகவான் சிருஷ்டிக்கிறது. ஆக்சுவலி முதன்மை படைப்பு யார் படைக்கிறது? அதாவது கார்ணோதயா விஷ்ணு தான் படைக்கிறார். இது நம்ம 3 புருஷாவதாரங்களை மீண்டும் நினைவுக்கு கொண்டு வரணும் நீங்க.
கார்ணோதயா விஷ்ணு, கர்ப்போதயா விஷ்ணு, ஷீரோதயா விஷ்ணு. கார்ணோதயா விஷ்ணு எங்கே படுத்துன்னு இருக்கார்? விரஜாரிவர் அல்லது காரணக்கடலில் படுத்துக்கொண்டு அவருடைய சுவாசத்திலிருந்தும் உடல் நாளங்களிலிருந்தும் வரக்கூடிய அந்த காற்றினால வந்து பாத்தீங்கன்னாக்கா அநேக அண்டங்கள் வந்து படைக்கப்படுகின்றன. நம்மள மாதிரி எத்தனையோ அண்டங்கள் இருக்கு. நாம இந்த 14 லோகங்கள்ல பூமி வந்து 7வது நிலையில இருக்கின்றது. இந்த மாதிரி 14 லோகங்களை அடங்கிய ஒவ்வொரு அண்டமும் வந்து அநேக இதுல வந்து அவருடைய சுவாசத்துல வந்து அதாவது எல்லையற்ற அண்டங்கள் வந்து படைக்கப்பட்டிருக்கின்றது. எண்ணிலடங்காத அண்டங்கள் அப்படிங்கறத வந்து நாம படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் சர்க்கம், கிரியேஷன் ஆஃப் த விராட் ரூபம். இந்த விராட் ரூபத்தை பத்தி ஒவ்வொரு பாகத்தையும் நாம படிச்சிருக்கோம் இல்லையா? இந்த செகண்ட் கேண்டோலி அவருடைய உருவம் வந்து அதாவது ஃபேஸ், அதுக்கப்புறம் தலைபாகம், ஷோல்டர், அதுக்கப்புறம் ஹிருதய பாகம், அடுத்து வயிறு பாகம், அதுக்கடுத்து கால் பாகம், இது எல்லாமே நம்ம படிச்சிருக்கோம் செகண்ட் கேண்டோல. செகண்ட் கேண்டோ முடிஞ்சா நீங்க எல்லாரும் ஒரு வாட்டி உட்காந்து மீண்டும் ஒரு வாட்டி வாசிங்க. ஸோ அதை 2-3 வாட்டி வாசிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த கான்செப்ட். இப்ப ஆல்ரெடி உங்களுக்கு டவுட் வந்தா யூ கேன் கோ பேக் யூடியூப்ல. எனிவே உங்களுக்கு கிளாஸ் இருக்கு, ஒரு வாட்டி நீங்க ரீஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ டவுட்ஸ் தான் என்னையும் கேளுங்க, ராதிகாமாவையும் கேளுங்க, ஈவன் உஷா மாதாஜி ஆல்சோ கேன் ஹெல்ப் இயர். ஸோ நீங்க வந்து யாரை வேணாலும் கேட்கலாம், அவங்க அதாவது விளக்க உரை கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ கிரியேஷன் ஆஃப் விராட் ரூபா, ஆன்சர் டு பரிஷித் மகாராஜ் கொஷின், அதாவது 2.8.11ல வந்து அவர் கேட்ட அந்த கொஷினுக்கு வந்து விடை வந்து இங்கே கொடுக்கப்படுகின்றது என்று ரெஃபரன்ஸ் கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த சம்மரியில அடுத்து 10லிருந்து 12வது ஸ்லோகம் என்ன சொல்கின்றது என்ற கர்ப்போதயா கிருஷ்ணி, ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளேயும் பகவான் உட்புகுந்திருக்கின்றார் 2வது புருஷ அவதாரமாக. அந்த கர்ப்போதகம் என்னும் அந்த கடலில் வந்து படுத்தின்றிருக்கார் பகவான் இல்லையா? சோ அவருடைய நாபிலிருந்து தான் 14 லோகங்களும் படைக்கப்படுகின்றது. சோ கர்ப்போதயா விஷ்ணு லைஸ் ஆன் த கர்ப்போதகா ஓஷன். அதை பற்றி விளக்கிறது வந்து 10லிருந்து 12வது ஸ்லோகம் வரைக்கும். 13லிருந்து 14வது ஸ்லோகம் வந்து மேனிஃபெஸ்டேஷன் ஆஃப் த செமினல் சிம்பிள் அண்ட் டிஃப்ரெண்ட் பொட்டன்சிஸ் ஆஃப் த லார்ட். அதாவது உள்ளதை உள்ளபடி நாம வந்து அதாவது எவ்வாறு இந்த அண்டங்கள் எல்லாம் நமக்கு வந்து தெரியும், பெர்மனண்டா எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி நாம வந்து இந்த ஸ்ட்ரக்சர் இது இப்படிதான் அப்படிங்கறத வந்து சொல்ல. செமினல் மீன்ஸ் தட் இஸ் த உருவாக்கக்கூடிய அந்த சீமன் சொல்றோம் இல்லையா, அந்த உருவாக்குதல் என்னக்கூடிய அந்த இதை வந்து சொல்லப்படுவது. மேலும் வந்து டிஃப்ரெண்ட் பொட்டன்சிஸ் ஒன்னு உருவாகிறதுக்கான காரணம் எவ்வாறு சப்தத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஏர், அந்த பஞ்ச மகாபூதங்கள் எல்லாம் வந்து உருவானது எல்லாமே நாம படிச்சிருக்கோம் ஆல்ரெடி இல்லையா? சோ அந்த சப்தம் எவ்வாறு வந்து நமக்கு வான்வெளியில் ஏற்படக்கூடிய சப்தத்திலிருந்து ஒவ்வொன்றும் நம்ம வந்து படைக்கப்பட்டிருக்கிறது ஆல்ரெடி படிச்சிருக்கோம். அதே மாதிரிதான் இந்த செமினல் சிம்பல் உருவாகுறது என்பது சீமன், அதாவது உற்பத்தி ஆகக்கூடிய அந்த விந்து, அது எவ்வாறு என்பதை அந்த சிம்பல் வந்து நம்ம அதை பத்தியும் படிக்க போறோம். அண்ட் டிஃப்ரெண்ட் பொட்டன்சிஸ் ஆஃப் த லார்ட், வெவ்வேறு ஆற்றல்கள், பகவானுடைய வெவ்வேறு ஆற்றல்களை பற்றி நாம வந்து படிக்க போகின்றோம். இது வந்து 13-14 ஸ்லோகம் வந்து எடுத்துரைக்கின்றது. மேலும் 15-16வது ஸ்லோகம் எதை சொல்கின்றது என்றால் மேனிஃபெஸ்டேஷன் ஆஃப் த லைஃப் ஏர் ரெஸ்பான்சிபிள் ஃபார் த ஆக்டிவேஷன் ஆஃப் த சென்சஸ். இந்த சுவாசம் இல்லையா, லைஃப் ஏர் என்றது நம்மளுடைய சுவாசம். சோ இது எவ்வாறு நமக்கு வந்து மேனிஃபெஸ்டேஷன் வெளிப்படுத்துகின்றோம் இல்லையா? சோ அந்த வெளிப்படுத்தக்கூடிய தன்மை இது வந்து எதற்கு பொறுப்பாகின்றது என்றால் இந்த புலன்களுடைய செயல்பாடுக்கு வந்து பொறுப்பாகின்றது. இந்த சுவாசம் இல்லைன்னா இந்த உடல் என்ன ஆகும்? ஆக்சுவலி ஒரு ஜடம், அதாவது மரக்கட்டை தான். சுவாசம் நின்று போய்விட்டது என்றால் ஆத்மா வெளியேறிவிட்டது என்று அர்த்தம். சோ இந்த சுவாசம் தான், இதை வச்சுதான் நம்ம வந்து உயிர் வாழ்ந்துட்டு இருக்கு அப்படிங்கறது வந்து நம்ம சொல்றோம். ஆனா இந்த சுவாசம் இருக்கிற வரைக்கும் இந்த புலன்கள் எல்லாமே வந்து ஆக்டிவா வேலை செஞ்சுட்டே இருக்கும் இல்லையா? லைஃப் ஏர் இஸ் ரெஸ்பான்சிபிள் அப்படிங்கிற விளக்கக்கூடிய ஸ்லோகங்கள் வந்து 15லிருந்து 16வது ஸ்லோகம். அப்புறம் 17லிருந்து 30வது ஸ்லோகம் எதை குறிக்கின்றது என்றால் கிரியேஷன் ப்ரொசீஜர், எவ்வாறு வந்து இந்த படைக்கும் தொழில் ஏற்படுகின்றது என்பதை வந்து இங்க பார்க்க போகின்றோம். டிசையர், அதாவது ஆசை இல்லையா? ஒரு ஆசை இருந்தாதான் எதையுமே நம்ம வந்து முன்னேறதுக்கு அடுத்து வந்து ஸ்டெப் எடுத்து வைப்போம், முயற்சி செய்வோம். ஆசையே இல்லாம நம்ம வந்து அதுல வந்து முயற்சி செய்ய மாட்டோம் இல்லையா? இப்ப பக்தி பாதையில போகணும்னு நினைச்சுதான் நாம வந்து பாகவதம் கிளாஸ் அட்டென்ட் பண்றோம், பகவத்கீதை படிக்கிறோம், வெவ்வேறு பகவானை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அநேக அதாவது கீர்த்தனைகள் இதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். அங்க என்ன ஆசை இருக்கின்றது? பக்தி உணர்வை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை நம்ம ஹிருதயத்துல ஏற்படுகின்றது. அந்த மனசு அதன் மேல் நயிக்கின்றது. அதற்கான அந்த ஆசை வந்து வெளிப்படும் பொழுது நெக்ஸ்ட் வந்து அது ஆக்ஷனுக்கு வந்து புத்தியும் வேலை செய்கின்றது,
புலன்களும் அதற்காக வந்து ஒத்துழைக்கின்றது. ஸோ பேசிக்கலி இந்த ஆசை அதனால என்ன ஆகுறதுனாக்கா இந்த கிராஸ் ஆர்கன், அதுக்கப்புறம் ஷட்டில் ஆர்கன். கிராஸ் ஆர்கன் என்னக்கா இந்த பிசிக்கல் ஸ்ட்ரக்சர் இல்லையா, நம்ம உடல் என்பது இது எல்லாமே பிசிக்கலா இருக்கிறது வந்து கிராஸ் ஆர்கன் சொல்லுவோம். கை, கால், கண்ணு, காது, இது எல்லாமே வந்து கிராஸ் ஆர்கன்ஸ். மனசு, புத்தி, இதெல்லாம் நம்மளால கண்ணை பார்க்க முடியாது இல்லையா. ஸோ இதெல்லாமே வந்து இந்த அகங்காரம், இதெல்லாமே வந்து ஷட்டில் ஆர்கன்ஸ் சொல்லுவோம். அது ஷட்டில் பாடி, கிராஸ் பாடின்னு எப்படி சொல்லுவோமோ அதே மாதிரிதான். அதாவது சூக்ஷ்மம் மற்றும் ஸ்தூலம். இது ஸ்தூலம் என்பது கிராஸ், சூக்ஷ்மம் என்பது வந்து ஷட்டில் பாடி அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஷட்டில் பாடியில இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எது என்னக்கா மனசு, புத்தியை நம்மளால பார்க்க முடியுமா? உணர மட்டும்தான் முடியும். அதே மாதிரி மனசை நம்ம உணரதான் முடியும், வெளிப்படுத்த முடியும், பேச முடியும். ஆனா அதை வந்து முழுமையாக நமக்கு யார்கிட்டையும் காட்ட முடியாது. நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை எவ்வாறு நம்ம அதை எடுத்துரைக்கின்றோம், நம்ம பாடி லாங்குவேஜ், இதை வச்சுதான் நம்ம வந்து we will be able to tell. நம்ம வந்து கோபத்துல சொன்னோமா, இல்ல வந்து அதாவது சந்தோஷத்துல சொன்னோமா, இல்ல சங்கடமான சூழ்நிலையில சொன்னோமா, இல்ல சோகமாக பேசினோமா, இல்ல துக்கத்தோடு இருந்தோமா, இதெல்லாம் இந்த அதாவது நம்மளுடைய பாவனைகள் எல்லாமே வெளிப்படுத்துறது எல்லாமே வந்து நம்ம மனசுல இருக்கக்கூடியது வந்து வெளியில வெளிப்படுத்துகின்றோம். எவ்வாறு என்றால் நம்ம பேசக்கூடிய தன்மையில. சோ அது எல்லாமே வந்து அந்த உள்ளத்தை வந்து நம்மளால வெளியே யாருக்கும் காட்ட முடியாது. ஆனா அதை வெளிப்படுத்தக்கூடிய விதம் வந்து இந்த ஆர்கன்ஸ்னுடைய செயல்பாடுல தான் அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். நெக்ஸ்ட் சென்ஸ், தேவதா பிளஸ் தன்மந்த்ரா பத்தி நம்ம அந்த அந்த ஸ்லோகம் வரும்பொழுது வந்து பார்க்கலாம். சன்ஸ் தேவதா அண்ணாக்கா அதாவது தெய்வாம்சம் பொருந்திய அந்த புலன்களை பற்றி சொல்லுவது. சோ நமக்கும் தேவர்களுக்கும் வித்தியாசம் வந்து என்னன்னாக்கா அவர்கள் எல்லாமே டிவைன் குவாலிட்டிஸோட இருக்கக்கூடியவங்க. நம்ம வந்து இந்த பௌதீக இயல்புகளோட வந்து அது மெஜாரிட்டியா வந்து ஐக்கியமாகி இருப்பாங்க. நமக்கு குரோதம் உண்டு, கோபம் உண்டு, இல்லை குரோதம் கோபம் ரெண்டு ஒண்ணுதான். குரோதம், அதுக்கு அடுத்து பேராசை, பொறாமை, இது எல்லாமே நம்ம கிட்ட உண்டு. இதெல்லாம் மேன்மையாக இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் மனிதர்களாகிய நமக்கு. ஆனால் தெய்வீகமான அம்சம் இருப்பவர்களுக்கு அத்தகையான இயல்புகள் இருக்காது. அந்த நிலை செல்லும் பொழுது நமக்கும் தேவர்களுக்கும் வித்தியாசம் இருக்காது. சோ அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ இது இத்தனையுமே கவர் ஆகுறது வந்து 17th ஸ்லோகத்துல இருந்து 30th ஸ்லோகம் வரைக்கும் கவர். தன்மந்த்ரா அப்படிங்கிற தன் மாத்ரா அப்படிங்கிற என்னதுன்றது வந்து நான் அந்த ஸ்லோகம் வரும்பொழுது சொல்றேன். நான் இன்னும் அதை படிக்கல நான். ஓகே, 31, 32 ஸ்லோகம் வந்து என்ன சொல்றதுன்னாக்கா the creation of தாத்துஸ், பிராணாஸ் and action of subtle senses. தாத்துஸ் மற்றும் அதாவது பிராணா என்றால் இந்த சுவாசம் இல்லையா, சோ அந்த வாயு, அதனுடைய படைப்பு. மேலும் ஆக்ஷன் ஆஃப் ஷட்டில் சென்சஸ், அதாவது இந்த மனசு, அதுக்கப்புறம் புத்தி, இதனுடைய செயல்படும் தன்மையை பற்றி எல்லாம் விளக்கக்கூடிய ஸ்லோகங்கள் வந்து 31, 32 ஸ்லோகங்கள். அது எவ்வாறு வந்து மனசு செயல்படுகின்றது, எவ்வாறு இந்த புத்தி செயல்படுகின்றது. இதை வந்து நம்ம புத்தி செயல்படுகின்றது என்று தான் சொல்கின்றோம், மனசு செயல்படுகின்றது என்று சொல்கின்றோம். ஆனால் எவ்வாறு அது இயங்குகின்றது, ஆக்டிவ்னஸ் எப்படி பெறுகின்றது என்பதை பற்றி பார்ப்பது வந்து 31, 32 ஸ்லோகங்கள் வந்து சுவாசம், நம்ம எப்படி சுவாசம் பயிற்சி செய்கின்றோம் இல்லையா, இந்த மூச்சு எப்படி வந்து போறது, இதை பத்தி எல்லாம் நம்ம வந்து பார்க்க போகின்றோம். சோ 33, 35 ஸ்லோகம் என்ன சொல்கின்றதுன்னா the wise do not accept both gross and subtle forms of the virat rupa. அதாவது ஞானம் இருப்பவர்கள் வந்து யாருமே வந்து இந்த ஸ்தூலம் மற்றும் சூக்ஷ்மத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா விராட் ரூபத்தை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது எல்லாமே விராட் ரூபம் நம்ம அவ்வளவு நம்ம படிச்சோம், ஆனா அது எல்லாமே நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் பகவானுடைய தலைபாகத்திலிருந்து இது வருது அப்படிங்கிறதையும் அந்த ஸ்லோகங்கள் முடியும் போது அதையும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. அந்த ஞானம் உடையவர்கள் வந்து அதை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதாவது கிராஸ் பாடி, சட்டில் பாடி வந்து விராட் ரூபத்தினுடைய இதுன்றது வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கறது வந்து விளக்கக்கூடிய ஸ்லோகங்கள். அது என்னன்றது வந்து நம்ம டீட்டெயிலா அந்த ஸ்லோகங்கள் போகும்பொழுது நம்ம பார்க்கலாம். அடுத்து 36வது ஸ்லோகம் வந்து the Lord accepted the form of Brahma to create இல்லையா. சோ பிரம்மர் வந்து படைப்பும் தொழிலை ஏற்பதற்காக அவரை வந்து ஏற்றுக்கொள்கின்றார். ஏனென்றால் அவர் அவ்வளவு தவங்கள் புரிந்து பகவானிடத்தில் வந்து தப என்னும் அந்த 2 வார்த்தை கேட்ட உடனே எந்த ஒரு தயக்கமும் இன்றி, கேள்வியும் இன்றி, டவுட்டே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டவுட் என்பதே வரக்கூடாது. எஸ், இது வந்து நம்மளை விட ஒரு ஹையஸ்ட் அத்தாரிட்டி, அதாவது சொல்லக்கூடியதுதான் அங்க இருந்து வருதுனால ஆர்டர், இட் இஸ் an order from the God அப்படின்னு ஏற்றுக்கொண்டு அவர் வந்து எதை பற்றியுமே யோசிக்காம
வெறுமனே எல்லாம் வல்ல இறைவன் மீது அவர் உட்கார்ந்து அந்த தவங்களை புரிந்தார். அந்த தவத்தை வந்து மெச்சிதான் வந்து பகவான் அவருக்கு வந்து படைக்கும் தொழிலை வந்து மேற்கொள்வதற்கான ஞானத்தை எல்லாமே, வேதங்கள் எல்லாத்தையுமே அவருடைய ஹிருதயத்திலிருந்தே அவர் வந்து வெளிப்படுத்துகிறார். இது நம்ம ஆல்ரெடி படிச்சோம் இல்லையா? அதனுக்கு பகவான் பிரம்மரை ஏற்றுக்கொள்ளுதல் படைக்கும் தொழிலுக்காக. ஓகே, நெக்ஸ்ட் 37 40வது ஸ்லோகம் வந்து பாடிஸ் கிரியேட்டட் பேஸ்ட் ஆன் கர்மா. அதாவது இந்த உடல் எல்லாம் எவ்வாறு படைக்கப்படுகின்றது, கர்மத்தினால் படைக்கப்படுகின்றது என்பதை இன்னும் எப்படி அந்த ப்ராசஸ் நடக்கிறது அப்படிங்கிறத வந்து புரிந்து கொள்வதற்கான சொல்லப்பட்ட விளக்கக்கூடிய ஸ்லோகங்கள் வந்து 37 40 வரைக்குமே. அதாவது விசர்க்கம் எக்ஸ்பிளைன் 36 47வது ஸ்லோகம் வரைக்கும் விசர்க்கம், இரண்டாம் படைப்பு பத்தி, பிரம்மரை ஏற்றுக்கொண்ட பிறகு அடுத்து வரக்கூடியது 36வது ஸ்லோகத்திலிருந்து 47வது ஸ்லோகம். அந்த 47வது ஸ்லோகத்துல வந்து 36வது ஸ்லோகம் பகவான் வந்து பிரம்மாவை ஏற்றுக்கொள்கின்றார் படைக்கும் தொழிலுக்காக. 37 40வது ஸ்லோகம் வந்து எவ்வாறு இந்த உயிர்வாழிகள் இந்த பௌதிக உடல்களை எல்லாம் வந்து ஏற்கின்றது, சோ எதன் அடிப்படையில் இந்த பௌதிக இந்த உடல்கள் எல்லாம் படைக்கப்படுகின்றது என்பதை விளக்கக்கூடிய ஸ்லோகங்கள். அடுத்து 41வது ஸ்லோகம் வந்து பெர்முடேஷன்ஸ் ஆஃப் த மோட்ஸ் கிரியேட் வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்பீஷிஸ் இல்லையா? பெர்முடேஷன்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ் அப்படின்னு நம்ம வந்து மேக்ஸ்ல படிச்சிருப்போம், NCR NPR அப்படின்ட்டு. இங்க யாராவது மேக்ஸ் டீச்சர் இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? காம்பினேஷன் எத்தனை விதமான 2 பவர், அதாவது ஃபேக்டோரியல் எல்லாம் போட்டு, எனக்கு தமிழ்ல வந்து அது ஈக்குவலன்ட் தெரியாது, ஸோ ஃபேக்டோரியல் போட்டு பண்ணுவோம் நம்ம. யாராவது மேக்ஸ் டீச்சர் இருந்தா கொஞ்சம் தயவு செய்து தமிழ்ல கொஞ்சம் விளக்கி விடுங்க. ஸோ பெர்முடேஷன்ஸ் நமக்கு இருக்கக்கூடிய இந்த 3 குணாதிசயங்கள் இல்லையா? இந்த 3 குணாதிசயங்கள்ல நம்ம வந்து எந்தெந்த குவாலிட்டிஸோட நம்ம இந்த உடலை வந்து படைக்கப்படுகின்றது. ஸோ நமக்கு சத்துவகுணம் எத்தனை %, அடுத்து வந்து ரஜோகுணம் எவ்வளவு %ல நம்ம இருந்தோம், அதே மாதிரி நம்ம வந்து தாம்சிக் நேச்சர் எவ்வளவு %. எல்லாருக்குமே இந்த 3 குணங்களோட ஐக்கியம் உண்டு. ஆனா அந்த பர்சன்டேஜ் மட்டும்தான் வேரி ஆகும். சில பேரு ரஜோகுணத்துல வந்து 90% இருப்பாங்க, சத்துவகுணம் ஒரு 5%, 8% இருப்பாங்க, தாம்சிக் 2% இருக்கும். எல்லா குணாதிசயங்களோட நம்ம வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் தான் நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகள். அன்றாட செயல்கள்ல சில சமயத்துல நமக்கு சோம்பேறித்தனம் இருக்கும், அது வந்து பாத்தீங்கன்னாக்கா தாமசிக் நேச்சர்ல வந்து சேர்ந்துரும். சில சமயத்துல வந்து ஆசை வந்து நம்மளால கட்டுப்படுத்த முடியாம போகும், நம்முடைய செயல்பாடு எதிர்பார்ப்புகளோட செய்வோம் நிறைய. இவன் சத்துவத்துல இருந்தாலுமே அந்த ஒரு சுச்சுவேஷன்ல வந்து நம்ம வந்து ரஜோவை வெளிப்படுத்தி விடுவோம். சில சமயத்துல வந்து நம்ம ரஜோலே இருந்தா கூட அந்த சத்துவமான குணத்தை நம்ம வெளிப்படுத்தி விடும். இந்த 3 குணங்களுக்கு இடையே போட்டி எப்பவுமே நடந்துட்டு இருக்கும்ன்றதையும் நம்ம வந்து குணத்திரை விபாக யோகத்துல படிச்சிருக்கோம் இல்லையா? சில சமயத்துல சத்துவம் வந்து மேலோங்கி இருக்கும், சில சமயத்துல வந்து சத்துவம் தமசையும் தோற்கடித்து கொண்டு ரஜோ மேலோங்கி இருக்கும், சில சமயத்துல சத்துவத்தையும் ரஜோவையும் தோற்கடித்து கொண்டு தாம்சிக் நேச்சர் வந்து மேலோங்கி நிற்கும். ஸோ இந்த காம்படிஷன் வந்து நடந்துட்டே இருக்கும். இந்த பர்முடேஷன் காம்பினேஷன் ஏற்றவாறு நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட விதமான உடல் வந்து அமைய பெறுகின்றது என்பதை விளக்கக்கூடிய ஸ்லோகங்கள் வந்து 41 ஸ்லோகம். 42 43 வந்து மெயின்டெனன்ஸ், நம்மளை வந்து அதாவது ஆட்சி பண்பவர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரட்சிப்பவர், அவர் வந்து மகாவிஷ்ணு. அதாவது டிஸ்ட்ரக்ஷன் சமயத்துல வந்து சிவபெருமான் அப்படிங்கிற விளக்கக்கூடிய ஸ்லோகங்கள் வந்து 42 43. 44 47வது ஸ்லோகம் வந்து the Lord doesn't directly take part in the creation இல்லையா? டைரக்டா நம்மள எல்லாம் அவர் படைக்கலை, இன்டைரக்டா பிரம்மாவை வைத்து படைக்கிறோம், அவருடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இல்லையா? சோ விஷ்ணுவாக நம்மள எல்லாருமே அவர் வந்து அருள் பாலிக்கின்றார். அடுத்து வந்து சிவனாக வந்து நமக்கு எல்லாருமே இறுதியில, அதாவது அழிவு என்று ஏற்படும் போது, அதாவது டிஸ்ட்ரக்ஷன் என்றது அவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டியில போகின்றது. ஸோ இந்த இதெல்லாமே வந்து ஸோ ஸ்டில் மெட்டீரியல் நேச்சர் இஸ் நாட் இண்டிபெண்ட். இந்த எல்லாமே பகவான் டைரக்டா செய்யலைன்னாலும் அது இந்த பௌதிக இயற்கை வந்து அவரிடத்திலிருந்து பிரிந்த ஒன்று கிடையாது, சுதந்திரமானது அல்ல. எல்லாம் அவரிடமிருந்து பிரிந்து வந்தாலும் அனைத்திலுமே அவருடைய கட்டுப்பாடு என்பது உண்டு என்பதை விளக்கக்கூடிய ஸ்லோகங்கள் வந்து 44 47வது ஸ்லோகம் வரைக்கும் கவர் ஆகிறது. அடுத்து 48 51 வந்து சௌனிக ரிஷி இன்கொயர்ஸ் அபவுட் த விதுர மைத்ரேரிய சம்வாதா. இப்ப சௌனிக ரிஷி வந்து என்ன பண்றாரு, இவர்கிட்ட சுத கோஸ்வாமி இல்லையா, அவங்களுக்கு இடையில நடக்கக்கூடிய உரையாடல் வந்து அவர் வந்து சுகதே கோஸ்வாமி பரிஷித் மகாராஜுக்கு இடையில நடக்கக்கூடிய உரையாடலா தான் இங்க வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ சுத கோஸ்வாமி இடத்துல வந்து நம்ம சௌனிக ரிஷி அவர்கள் வந்து கேட்கின்றார். சோ அதாவது இவருக்கும் விதுரருக்கும் மைத்ரேயிக்கு இடையில இருந்த சம்வேதா, அதாவது சமவாதம், அதாவது இருவருக்கும் இடையில் நடந்த உரையாடலை பற்றி இங்கே கேட்கின்றார். யாரு? சௌனிக ரிஷி.
So Parashikta had asked a similar question. இதே கொஸ்டினை தான் வந்து சுகதேவ கோஸ்வாமி இடத்துல வந்து பரிஷித் மகாராஜனும் கேட்டார் என்று விளக்கக்கூடிய ஸ்லோகம் வந்து இந்த 48ல இருந்து 51 கவர் ஆகுது. சோ இந்த சம்மரி வந்து இதுதான் இந்த சாப்டருடைய சாராம்சம். இதுல இன்னும் நம்ம டீட்டெயிலா வந்து நாம வந்து வாசிக்க போகின்றோம். ஸோ நாளைக்கு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் பார்க்கலாம் இதுல 10th சாப்டர்ல. ஸோ உங்களுக்கு ஃபுல் பிலாசபி இருக்கக்கூடிய கேண்டோவே இந்த செகண்ட் கேண்டோ. ஃபர்ஸ்ட் கேண்டோ உங்களுக்கு எல்லாம் பேஸ் கொடுக்கும், உங்களுக்கு பகவானை பற்றி எல்லாம் ஓரளவுக்கு வந்து பேஸ் அமைச்சு கொடுக்குது. ஆனா முழுமையாக இந்த பிரபஞ்சங்கள் எல்லாம் எவ்வாறு படைக்கப்படுகின்றன என்ற அந்த ஃபுல் கான்செப்ட்ஸே வந்து இந்த செகண்ட் கேண்டோ தான். செகண்ட் கேண்டோ நம்ம கண்டிப்பா நன்னா வாசிக்கணும். ஸோ நீங்க எல்லாருமே வந்து மீண்டும் ஒரு வாட்டி வாசிங்க. எல்லாருக்கும் புக்ஸ் வந்திருக்கோம்னு நினைக்கிறேன் இல்லையா? பாகவதம் புக்ஸ் எல்லாரும் வாங்கியிருக்கீங்க. உட்காந்து நீட்டா வந்து வாசிங்க. டவுட் இருந்தா அந்த ஸ்லோகத்துல வந்து எப்பவுமே நான் அந்த ஸ்லோகம் நம்பர் போட்டிருக்கேன். எல்லா பிளேலிஸ்ட்லயுமே ஸ்லோகம் நம்பர் உண்டு. அந்த ஸ்லோகத்தை நம்பர் வச்சு நீங்க அந்த பிளேலிஸ்ட்ல போயிட்டு அந்த வீடியோ போய் போட்டு நீங்க டவுட் இருந்தா நீங்க பாத்துக்கலாம். ஓகே. So வாஞ்ச கல்பதாருபியஸ்ய கிருப சிந்துபியைவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமஸ்காரங்கள்.